டமுக்குடமா டுமுக்குடுமா, இதுதான் வழிப்போக்கன் பாட்காஸ்ட். நிலவுக்கிட்ட நான் ஒரு நாள் போய், ஏன் நிலவே ஒரு தத்துவம் சொல்லு அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த நிலவு, விடிஞ்சதும் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. விடிஞ்சிச்சு, நிலவும் போயிடுச்சு. என்னடா இவன் பேசுகிறான் அப்படின்னு யோசிச்சிங்க என்று சொன்னால், இந்த நிலவோட தத்துவம் என்ன? அதாவது, நம்மளோட வாழ்க்கையில் இரவை போல, ஒரு நாளில் இரவு வாரது போல, நம்மளோட வாழ்க்கையிலையும் பல இருண்ட நிலைகள் அல்லது கஷ்டங்கள் வரலாம். இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒருபோதும் நிலைச்சிருக்க போகிறது. விடிஞ்சதும் நிலவு போயிடுச்சுங்கிற போல இந்த கஷ்டங்களும் ஒரு கட்டங்களை தாண்டி போய்த்துடும். எதுவுமே கடந்து போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த நிலவோட தத்துவம். டமுக்குடமா டுமுக்குடுமா, இதுதான் வழிப்போக்கன் பாட்காஸ்ட்.